வேதத்தை ஒருவன் கையிலிருந்து பறித்து எரித்து போடலாம். நான் கையில் வைத்திருக்கிற என் வேதத்தை பிடுங்கி அதை கிழித்து போடலாம், என்னையும் கொலை செய்து போடலாம். ஆனால் எனக்குள்ள இருக்கிற தேவன் மேல் பால் கொண்ட நேசத்தை இந்த பூமியில ஒரு மனுஷனும் ஒரு பிசாசும் அதை அசைக்கவே முடியாது. இந்த மாசம் சம்பளமே வரல, என் நேச கர்த்தர் பார்த்துக்கல. அவர் இந்த மாசம் பட்னி போட்டாலும் பரவாயில்ல, நான் அவர் நேசிக்கிறேயா. என்னை கேவலமாய் பேசுகிறார்கள், பரவாயில்ல, என்ன தானே பேசுறாங்க, இயேசுவை பேசல. நான் அவரை நேசிக்கிறேன், அவரை நேசிக்கிறேன், அவரை நேசிக்கிறேன், அவரை நேசிக்கிறேன். எவ்வளவு தண்ணி மதகுகள் திறந்து தண்ணீர் என் மேல பாய்ச்சினாலும் என் தீய அணையாத தீய வச்சிருக்கிறார். இது கேஸ் கொண்டு எரியல, பெட்ரோல் கொண்டு எரியல, கரண்ட் கொண்டு எரியல, நேசத்தை கொண்டு எரிஞ்சு கொண்டு இருக்கிறது.